Hello foodies, welcome back to my channel Indian cooking recipes. இன்னைக்கு ஸ்பெஷல் the best இஞ்சி டீ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த இஞ்சி டீயில் எந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எந்தெந்த அளவில் சேர்க்குறோங்கிறத பொறுத்து தான் இதோட டேஸ்ட்டே இருக்குது. பெர்ஃபெக்டான இஞ்சி டீ பண்ணுறது எப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இஞ்சி டீ செய்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி மேலே ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் நல்லா இடித்த 2 ஏலக்காய், 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துடுறேன். இந்த இஞ்சி டீக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷான இஞ்சிக்கு பதிலாக பழைய இஞ்சி சேர்த்திங்கன்னா இந்த இஞ்சி டீக்கு நல்லா வாசனையாக இருக்கும். குடிக்கும்போதே தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி சேர்த்திங்கன்னா அதுக்கு அவ்வளோவா வாசனை இருக்காது. அதனால தான் இஞ்சி ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் டீ தூள் சேர்த்துடலாம். நான் 2 பேருக்கான டீ போடுறதால 2 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட டீ பொடியோட ஸ்ட்ராங்கை பொறுத்து நீங்கள் இந்த டீ தூள் சேர்த்துக்கோங்க. டீ தூள் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. நம்ம இஞ்சியோட வாசனை போயிட்டு அந்த டீ தூளோட வாசனை தான் நிறைய தெரியும். டீ பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்த உடனே நம்ம பால் சேர்த்துடலாம். கொதி வந்துடுச்சு. நான் இங்கே 200 ml அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த டீ நல்லா கொதிக்கட்டும். இந்த டீக்கான சர்க்கரையை நீங்கள் இப்போயும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா லாஸ்ட்டில் டம்ளரில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே சர்க்கரையை டம்ளரில் போட்டு தான் ஆற்றுவேன். அந்த மெத்தட்லேயே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். 3 நிமிஷமாக டீ கொதிச்சதில் நல்லா சுண்டியும் இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் ஆயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு கிண்ணத்தில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். டீயை வடிகட்டிடலாம். இந்த சர்க்கரை கரைகிறதுக்காக ஜஸ்ட் ஒரே ஒரு ஆற்று, இப்படி ஒன்று அப்படி ஒன்று, அவ்வளோதான். நம்மளோட த பெஸ்ட் ஃப்ளேவர்ஃபுல் இஞ்சி டீ ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன இந்த டிப்ஸான பழைய இஞ்சி சேர்க்குறது, கரெக்டான அளவில் டீ தூள் சேர்க்குறது அண்ட் பால் சேர்த்ததுக்கப்புறமா இந்த இஞ்சி டீ கொதிக்கிற டைம், இது எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணால் உங்களுக்கும் இந்த பெர்ஃபெக்ட் இஞ்சி டீ வீட்டிலே செய்யலாம். ஃபர்ஸ்ட் டைமாக என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.